இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ட்வின்ஸ் பிறந்த உடனேவே செப்பரேட் ஆகி வேற வேற ஃபேமிலியால அடாப்ட் செய்யப்பட்டு வளர்ந்துட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேருக்குமே 39 வயசு இருக்கும்போது, அதாவது 1979ல தான் 2 பேருமே எப்படியோ மீட் பண்ணியிருக்காங்க. அப்படி மீட் பண்றப்போ அவங்க 2 பேரோட லைஃப்லயுமே 2 பேருமே சுத்தமா எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு. வேற வேற ஃபேமிலிஸால அடாப்ட் செய்யப்பட்டாலும் அந்த 2 ஃபேமிலியுமே இவங்க 2 பேருக்கும் வச்ச பேர் ஜேம்ஸ். 2 பேரோட நிக்நேமும் ஜிம். இவங்க 2 பேருமே ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ண பொண்ணோட பேரு லிண்டா. அண்ட் 2 பேருமே ஃபர்ஸ்ட் ஒய்ஃபான லிண்டாவை டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. 2 பேருமே செகண்டா மேரேஜ் பண்ண பொண்ணோட பேரு பெட்டி. 2 பேருமே லா என்ஃபோர்ஸ்மெண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2 பேருக்குமே ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் இருந்திருக்கு. 2 பேருமே சைல்ட்ஹுட்ல வளர்த்த பெட்டோட நேம் டாய். இதோட முடியாம இவங்க 2 பேருக்குமே ஃபர்ஸ்ட் பிறந்த பையனோட பேரு ஒருத்தர் ஜேம்ஸ் ஆலன் வச்சிருக்காரு, இன்னொருத்தர் ஆலன் வச்சிருக்காரு.